ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த நியூ வீடியோ. அண்ட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரோடெல்லாம் வந்து தண்ணி அண்ட் மழை வேறு விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. திடீர்னு காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே நியூஸில் வேறு சொன்னாங்க, தமிழகத்தில் இன்னும் 4 நாளைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். பட் இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் ஒரு முக்கியமான ஒரு ஷூட் பண்ணியிருக்க வேண்டியது ஆல்மோஸ்ட் எல்லாமே டன். பட் மழை பெஞ்சதுனால தான் அப்படியே டோட்டல் பிளானும் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. இட் ஹேப்பன்ஸ், என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம். அதாவது லைஃப்பில் நம்ம நினச்சது டக்குன்னு கிடச்சிட்டா அதில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அதே மாதிரி தான் இந்த விஷயமும். அப்படி நினச்சிக்கிட்டு நம்ம அதுலேருந்து மூவ் ஆன் ஆகிடணும். இல்லை அப்படின்னா அதையே நினச்சி அப்படியே ஐயோ பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸானா எல்லாமே வேஸ்ட்டு. ஸோ இந்த விலாகில் என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிடுறேன். இது வந்து ஒரு கேஷுவலான ஒரு விலாக் தான். இந்த ஒரு அழகான மழை பெய்கிற நேரத்தில் இந்த ஒரு விலாக் அப்படின்றது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இதில் அப்பப்போ அப்படியே சினிமேட்டிக்லாம் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இல்லை டைம் வேஸ்ட் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். உங்களில் எத்தனை பேருக்கு மழையில் பைக் ஓட்டுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டைம் இப்போது 12:09. காலையில் 10 மணிக்கு வந்தேன் நான் கள்ளக்குறிச்சிக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம். அந்த வீடியோ ஷூட் இல்லாமல் இன்னும் 2 கமிட்மெண்ட் இருந்தது. அதை பண்ணிவிட்டு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு கிளம்பலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வீடியோ ஷூட் வந்து பண்ண முடியல, மழை பெஞ்ச காரணத்தினால. அதனால் 2 கமிட்மெண்ட்டை மட்டும் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு நம்ம இப்போ போய்கிட்டுருக்கோம். பைக்கர்ஸ் லைஃப் இஸ் நாட் அன் ஈஸி திங் கைஸ், சீரியஸ்லி. அதாவது இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இது வந்து ஒன்லி மோட்டோ விலாகிங்க்கு மட்டும் கிடையாது. ஒரு ஃபுட் விலாகராக இருக்கட்டும், ஒரு நார்மல் விலாகராக இருக்கட்டும், டெக்கை பற்றி போகிறவங்களா இருக்கட்டும், வாட் எவர் இட் இஸ், ஒரு அவங்க மேக் பண்ணுற வீடியோஸ் அவங்களோட ஆடியன்ஸ்க்கு பிடிச்சி போய் அவங்க வந்து கண்டென்ட்டை வந்து ரொம்ப க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட, அதாவது அந்த கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறவங்க மைண்டில் ஒரே ஒரு விஷயந்தான் இருக்கும், நம்ம போடுற கண்டென்ட் வேல்யூபுளாக இருக்கணும், அட் த சேம் டைம் நம்ம போடுற வீடியோ ஆடியன்ஸுக்கும் என்டர்டெயினாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வீடியோ மேக் பண்ணுறாங்க. அந்த வீடியோவுக்கு அவங்க போடுற ஹார்ட் ஒர்க் உண்மையே வந்து ரொம்ப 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 வேல்யூபிள். ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஆடியன்ஸ், அதாவது நார்மல் மோட்டோ விலாக் அப்படின்னு கிடையாது. சில பேருக்கு மோட்டோ விலாகில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேருக்கு ஃபுட் ரிவ்யூவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்படி எந்த ஒரு வீடியோ பார்த்தாலும் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், அந்த கண்டென்ட் க்ரியேட்டருக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுக்கறது மட்டும்தான். சில பேர் மைண்டில் வந்து ஒரு யோசனை வரும், அவங்கள சப்போர்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு என்ன லாபம் அதனால் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, மோட்டோ விலாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, இப்போது பைக்கர்ஸ் வந்து நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறாங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. அவங்க வந்து தான் பார்த்த விஷயங்களை தன்னோட ஆடியன்ஸ் பார்க்கணும். அதாவது யூடியூப், அவங்களோட யூடியூப் சேனல் வழியாக அவங்க சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுற எல்லா விஷயங்களையுமே வந்து வீடியோஸில் மேக் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருதுல்ல, வாவ் இந்த இடம் சூப்பராக இருக்குது, நம்மளும் ஒரு நாள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால் நேரில் போக முடியல அப்படின்னாலும் அந்த கண்ணால் பார்க்கும்போது அந்த ஒரு சந்தோஷம் ஒன்று வரும். அந்த ஒரு சந்தோஷம்தான் மோட்டோ விலாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இதுதான் கைஸ் நம்ம ஆளுங்கிட்ட இருக்க ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கம். அவர் லிஃப்ட்டு கேட்குறாரு இந்த மழையில், அதுவும் பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. இவன் சுத்தமாக கண்டுக்காமல் போய்கிட்டே இருக்கான், இடியட். நம்ம என்ன தான் கோயிலாக போயிட்டு அர்ச்சனை பண்ணாலும் அன்னதானம் போட்டாலும் சில விஷயங்கள் வந்து மாறப்போகிறது கிடையாது. அண்டு இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க உங்கள்கிட்ட ஹெல்ப் அப்படின்னு வந்து கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணுங்கள், அதில் தப்பே கிடையாது. ஸோ அப்படியே அண்ணனை போகிற வழியில் இறக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஆல்மோஸ்ட் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
அண்ட் கைஸ், ஃபைனலாக வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபீல் ஆயிருந்தது அப்படின்னா மறக்காமல் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னென்னா, இப்போது இருக்கிறது இந்த ஒரே லைஃப். இந்த லைஃப்பில் எல்லாருமே வந்து பணத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். காலேஜ் படிக்கிறோம், காலேஜ் முடிக்கிறோம், டிகிரி வாங்குகிறோம், ஒரு வேலையில் சேர்றோம், கை நிறைய சம்பாதிக்கிறோம், அதுக்கப்புறம் அப்படியே கல்யாணம், அதுக்கப்புறம் குழந்தை குட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட லைஃப்புமே அப்படி தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். பட் ஒரு 70 வயசுக்கு அப்புறம் உங்கள் லைஃப்பை நீங்கள் திரும்பி பார்த்தீங்க, நம்மளோட வாழ்க்கையில் என்ன நம்ம வந்து ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து எதுவுமே இருக்காது. ஸோ நம்ம லைஃப்பை நமக்காகவும் கொஞ்சம் வாழணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். அதுக்காக வந்து சம்பாதிக்கவே கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சம்பாதிக்கணும், ஃபேமிலியை பார்த்துக்கணும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த லைஃப்பில், நம்ம லைஃப்பில் நமக்கான ஒரு சில நேரங்கள் நம்ம செலவிட்டு தான் ஆகணும். எஸ், சில பேருக்கு வந்து மூவிஸ் போகிறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து அட்வென்ச்சர் ரைட் பிடிக்கும். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம பண்ணுறது மூலமாக நமக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷம், அந்த மெமரிஸ் வந்து நம்ம சாகிற வரைக்கும் நம்ம கூட வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து பண்ணுங்கள், அது கரெக்டாக பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுற விஷயம் மற்றவங்களுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. ஸோ அதுலேயும் வந்து நல்ல ஃபோக்கஸ்டாக இருங்க. ஸோ அதாங்க, ஃபேமிலிக்காகவும் வாழணும், அட் த சேம் டைம் நம்மளோட லைஃப்பை நம்மளும் கொஞ்சம் வாழ்ந்துக்கணும். ஓகேவா? திரும்பவும் நான் சொல்கிறது அதான், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்கள், பிடிச்ச மாதிரி பண்ணுங்கள். பட் நீங்கள் பண்ணுற அந்த விஷயம் மற்றவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது. ஸோ அதுலேயும் வந்து கவனமாக இருங்க. ஸோ இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கைஸ், உங்கள் மைண்டில் ஒரு எண்ணம் இருக்கும்ல, நான் இந்த விஷயத்த பண்ண போகிறேன், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அந்த விஷயத்த பண்ணுறதுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்டு என்னோட மைண்டில் இருக்க விஷயம், அதாவது சின்ன வயசுலேருந்தே நான் ஆசைப்படுற விஷயம் என்னென்னா, என்னோடய பக்கெட் லிஸ்ட்டில் இருக்க எல்லா பிளேஸஸ்க்கும் நான் வந்து ட்ராவல் பண்ணி அந்த பிளேஸஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்து கனவு. ஸோ அதை வந்து நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். அட் த சேம் டைம் ஃபேமிலியும் நல்லா பார்த்துப்பேன், அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அண்டு இவரை இந்த இடத்துல இறக்கி விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். இந்த ஒரு லைஃப்பில் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. ஈகோ, போட்டி, பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து விரோதத்தை வளர்த்துக்க தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் ஒரு சின்ன ரைடும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ரைட் வீடியோவும் நம்ம சேனலில் வரும். ஸோ மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. See you people in the next video. Take care and love you all. Bye from Steve Vlogs.